ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்மதி சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்ஜி ஃப்ரிட்ஜ் ரிவ்யூ தான் இந்த விளாகில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து எல்ஜி ஷோரூமுக்கு வந்து வந்திருக்கேன். ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து மாற்றுறோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்து ஃபைனலாக வந்து இன்றைக்கி வந்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். நான் ஷோரூமுக்கு வரதுக்கு முன்னாடி ஆன்லைனில் எல்லாமே ரெஃபர் பண்ணிட்டேன். நான் இன்றைக்கி என்னுடைய பிளான் வந்து பார்த்திங்கன்னா 190 லிட்டர்ஸ் தான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கணும். 190 to 95 லிட்டர்ஸ் கிட்ட வாங்கணும் தான் நாங்கள் பிளான் பண்ணி வந்து போனோம். ஸோ பட்ஜெட்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்தோம். ஏற்கனவே வந்து நான் யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு எல்ஜி பிராண்ட் தான். அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 270 லிட்டர்ஸ் கிட்ட தான் இருக்கும். கரெக்டாக எனக்கு இந்த மெஷர்மெண்ட் தலைன்னு பழைய ஃப்ரிட்ஜு ஒரு 15 வருஷம் 12 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃப்ரிட்ஜு. ஸோ அது வந்து க்ரே கலரில் இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி விளாக்லாம் வந்து பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்துட்டு அப்பப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் வீடியோவில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். அது நீங்கள் இதுக்கு முன்னாடி விளாகில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு எங்கள் 3 பேருக்கு வந்து 190 லிட்டர்ஸ் போதும் அப்படின்னு நான் வந்து பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி அதை பிளான் பண்ணி தான் வந்து போனோம். பட் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கொஞ்சம் பெரிய சைஸாக யூஸ் பண்ணனால அந்த 190 லிட்டர் ஃப்ரிட்ஜ் வந்து எனக்கு ரொம்ப சிறுசாக தெரிஞ்சது. ஃப்ரீசர்லாம் ரொம்ப கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணக்கூடிய ட்ரே வந்து ஸ்பேஸ் கம்மியாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ஒரு 2 மனசாக இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ அதன் பிறகு 270 லிட்டர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது நம்ம ஒரு ட்ரிப் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி ஒரு 15 இயர்ஸ் கிட்ட வரும். அதனால் வாங்கும்போது பெருசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 270 லிட்டர் ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கினேன். ஆனால் வந்து இது சிங்கிள் டோர். இந்த ஆப்போசிட்டில் இருக்க 2ல் 1 தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நான் அதை வீட்டில் போய் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வெற்றிகரமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்துட்டு வீட்டுக்கு வந்து வந்துருச்சு. ஃப்ரீ டெலிவரி தான் வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே வந்துட்டு எல்ஜி ஷோரூமில் வந்துட்டு ரொம்ப வந்து பொலைட்டாக ஹேண்டில் பண்ணாங்க. ஸ்டாஃப் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருந்தாங்க. நமக்கு நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. டீட்டெயிலாக நீட்டான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு என்னுடைய ரேட்டிங் பார்த்தா எல்ஜி ஷோரூமுக்கு 5 ஸ்டார் கூட கொடுக்கலாம். ஸோ அவங்களே வந்துட்டு நீட்டாக வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு ஆன்லைன் ப்ரைஸ் காட்டிலும் எனக்கு வந்து 500 கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஷோரூம்க்குன்னு ஒரு ப்ரைஸ் இருந்தது. அது வந்து ஆன்லைன் காட்டிலும் எக்ஸ்ட்ராவாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவங்கள்ட்ட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து காமிச்ச பிறகு எனக்கு வந்து ரேட் கம்மியாகவே வந்துட்டு 500 கம்மியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு சைஸ்க்காக லைட்டாக வந்து கேமரா வந்துட்டு ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர். நான் ஏற்கனவே வச்சுருந்தது டபுள் டோர். சிங்கிள் டோர்னால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்னா அந்த ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு நம்ம டபுள் டோர்னால் ஃப்ரீசரை வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜாகவும் வந்துட்டு மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் சிங்கிள் டோரில் அது யூஸ் பண்ணிக்க முடியாது. இது வந்து இது வந்து 270 லிட்டர் 3 ஸ்டார் ரேட்டிங் எல்ஜி பிராண்ட். இப்போ வந்து நான் உள்ளே வந்து காமிக்கிறேன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிச்ச ரெட் கலர் இந்த மாதிரி இதில் எனக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இதில் 2 கலர் தான் இருந்துச்சு. க்ரேவும் ரெட்டும் தான் இருந்தது. நான் வந்து ஏற்கனவே க்ரே வச்சுருந்தனால இப்போ வந்து ரெட் வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜோடைய இன்சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. டோர் சைடும் ஓகே, உள்ளேயும் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போ ஒரு ஸ்பேஸையும் வந்துட்டு நம்ம எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 4 ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. 4 பார்ட் மாதிரி வந்து நமக்கு இருக்குது. ஸ்டோரேஜுக்கு வந்து அதிகமாக வந்து இடம் இருக்குது. இதே டபுள் டோர்னால் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் சைடு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். சிங்கிள் டோர் அப்படின்னாலும் வந்துட்டு ஃப்ரீசர் வந்து அந்த சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது. பட் அதுவே வந்து போதுமானது. ஃப்ரீசருடைய சைஸ் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு சீசன் அப்போயும் வந்து டெம்ப்ரேச்சர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க எவ்வளோ வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நடுவில் ஒரு பட்டன் வந்து இது வந்து எதுக்குன்னா சிங்கிள் டோரில் அதிகமாக வந்து ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்கு இதை வந்து இந்த பட்டன் கிளிக் பண்ணோம்னா அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். அதுவே ஒழுகி வந்துடும் வெளியே. ஸோ அதுக்காக வந்துட்டு நமக்கு இந்த நடுவில் இருக்க பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம பால் தயிர் அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கான ட்ரே வந்து இதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு அது போக வந்துட்டு 4 ட்ரே வந்து இருக்குது. 3 ட்ரேவும் ப்ளஸ் வந்துட்டு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணக்கூடிய அதுக்கு மேலே ஒரு ட்ரே இருக்குது. அதுவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. சப்போஸ் வந்து நமக்கு ஹைட் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து சைடு வந்து அட்ஜஸ்டபிளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த ட்ரே வந்துட்டு ரிமூவ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு நாள் ஃப்ரிட்ஜ் டூர் மாதிரி வந்து போகிறேன். எல்லாமே வந்துட்டு நீட்டாக வந்து செட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இது வந்து வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட வந்து கீ கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 23,600 வந்துச்சு. நான் வந்து 23க்கு தான் வந்துட்டு எல்ஜி ஷோரூமில் வந்து வாங்கினேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான். இந்த விளாக் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாய்.